ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நான் வந்து ஜெல்லி ஸ்லைம் எடுத்திருக்கேன். இது வந்து ஹோம்மேடாக பண்ண ஸ்லைம் தான். கார்கம் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம நிறையா டைம் போட்டிருக்கோம்ல, ஸோ அதே மாதிரி தான் மார்னிங் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி தான் இந்த ஸ்லைம் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்லைம் கூட தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். இந்த ஸ்லைமோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது, ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக மட்டும் நான் எடுத்துகிட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த ஜெல்லி ஸ்லைம் கூட நான் என்ன மிக்ஸ் பண்ண போகிறேன்னா டூத் பேஸ்ட்டு தான். ரொம்ப நாளாக வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க ஒருத்தவங்க. இந்த சேனல்லையும் அந்த சேனல்லையும் மாற்றி மாற்றி கமெண்ட் பண்ணிட்டே இருந்தாங்க ரொம்ப டேஸாக. 2 monthsஆகவே அந்த கமெண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஓகே, இந்த ஜெல்லி ஸ்லைம் கூட நான் என்ன பேஸ்ட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப் ஜெல் பேஸ்ட்டு தான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். டூத் பேஸ்ட்டு நார்மல் பேஸ்ட் இல்லாமல் ஜெல் பேஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஆட் பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து இதை ஃபோட்டோ எடுக்கலாம்னு நினைக்கிறக்குள்ளே 4-5 இது உள்ளே போயிடுச்சு. ஸோ வந்து நிறையாவே நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். நான் வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி இருக்கும்னு ஃபீல் பண்ணேன்னா ஒரு ஃபோம் டைப்பில் இருக்க மாதிரி ஜெல்லி ஸ்லைம் வரும்னு ஃபீல் பண்ணேன். ஸோ நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படின்னு மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடியே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ண உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ரொம்ப சொதப்பல். என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் மிக்ஸ் பண்ண அந்த ஜெல்லி ஸ்லைம் வந்து ரொம்ப லிக்யூடாக தண்ணியாக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே சோப்பு தண்ணி இருக்கும்ல அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் வந்து ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்மளோட ரிசல்ட்டு. சரின்னு சொல்லிட்டு இது கூட நம்ம ஆக்டிவேட்டர் சேர்த்து பார்ப்போம், பழைய ஸ்டேஜுக்கு வருதான்னு சொல்லிட்டு கேரம் பவுடர் ஆக்டிவேட்டர் வச்சுருந்தேன். ஸோ அதை சேர்த்து பார்த்தேன். ஆக்டிவேட்டர் சேர்க்க எனக்கு கூட கொஞ்சம் தான் தண்ணி ஆகிற மாதிரி இருந்துச்சு. அந்த தண்ணியோட குவான்டிட்டி அதிகமாகிற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி ஜெல்லி ஸ்லைமாவோ இல்லை எந்த ஸ்லைமாவோ மாறுற மாதிரி கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. ஓகே, அவ்வளோதான். இதோட ரிசல்ட் இது தான். எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி மிக்சிங் வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். நிறைய ஸ்லைம் வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.